எனக்கு விவரம் தெரிந்து நான் ரசித்த முதல் மழையையும் இப்போது நான் ரசிக்கும் மழைகளையும் குறித்த ஒரு ஒப்பீடு கவிதை இது. தலைப்பு: பிரியத்துக்குரிய மழை. முதலாய் இவனது பாதத்தில் இரத்தம் கசியச் செய்து மழை தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டது. பள்ளிக்கூட நுழைவாயில் தளத்தடியில் இவன் அம்மாவைப் போல் பல அம்மாக்களும் தம் பிள்ளைகளை மடியோடணைத்து முந்தானை குடை பிடித்திருக்க, சில அம்மாக்களின் கைகளில் மட்டும் அன்பே குடையாய் விரிந்திருந்தது. ஷூ சாக்ஸ் கழட்டி கொடு. அம்மாவின் இடக்கையில் ஷூக்கள் ஊஞ்சலாட, வலக்கை விரல் பற்றி இவன் சேட்டையாட, சாலையோர புற்களின் மழை நீரில் பதுங்கிய கண்ணாடி சில்லு ஒன்று இவன் பாதத்தை பதம் பார்த்தது. இன்று வரை பாதத்தில் காயம் பட்டால் அந்த முதல் மழையோடு அம்மாவின் கண் தேங்கிய நீரும் தான் இவனது கண்களில் மழைத்திருக்கும். முதலாவது படிக்கையில் வகுப்பறை ஜன்னலோரமாய் அமர்ந்தபடி மழையை ரசித்திருக்க, அதன் சாரல்கள் இவன் புத்தக ஏடுகளின் ஓரங்களை நனைத்தது. கோடைகள் பல கடந்தும் மூளை மடிப்புகளில் நினைவுகளாகவும் நெஞ்சின் ஆழத்தில் வற்றாத கருணையாகவும் தழும்புகிறது அந்த ஏடுகளை நனைத்த மழைத்துளிகள். பெரும்பாலான பள்ளிக்கால மழைகள் இவனது புட்டாட்சியில் ஊசிகளாய் பாய்ந்தது. கல்லூரி கால மழையில் நனைதல் இவனுக்கு கட்டாய கவிதைகளானது. தற்கால மழைகளோ மடிக்கணினிக்கும் அலைபேசிக்கும் கொலை மிரட்டல் விடுப்பதால் மூத்திரச்சந்து மரத்தடி கிடைத்தாலும் மூக்கை புத்தி நின்றிருக்க, கண்களுக்கும் மறைவிடங்களுக்கும் மட்டும் களிப்பூட்டிச் செல்கிறது. பருவம் பொய்த்து எப்போதாவது பெய்துவிட்டு போகும் இவனது பிரியத்துக்குரிய மழை. கவிதையாக்கம்: தயா.